இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான எரிமலைகள் இருந்தாலும் அதுல எது மிகவும் சக்தி வாய்ந்த எரிமலைன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ சின்ன எரிமலையில இருந்து உலகின் அதிசக்தி வாய்ந்த எரிமலை என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரோம்போலி வல்கனோ எரப்ஷன். இத்தாலியில் உள்ள இந்த எரிமலை தினமும் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. இதோட வெடிப்பின் தாக்கத்தினால ஏற்படும் புகை 1/2 கிலோமீட்டர் அளவுக்கு உயரமா பரவி இருக்குன்னு சொல்றாங்க. மவுண்ட் சைனாபங் எரப்ஷன். இந்த வெடிப்பின் காரணமா 15 பேர் இறந்திருக்காங்க. இதோட வெடிப்பின் போது ஏற்படும் புகை 2 கிலோமீட்டர் அளவுக்கு உயரமா இருந்திருக்கு. இந்த எரிமலை 2 வாரத்துக்கு ஒரு தடவை வெடிச்சிட்டு இருக்கு. மவுண்ட் ஆன்டெக் எரப்ஷன். இதோட வெடிப்பின் போது 5 கிலோமீட்டர் உயரத்துக்கு புகை சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. 2014 இந்த வெடிப்பின் போது மொத்தம் 91 மக்கள் இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த எரிமலை வெடிச்சிட்டு இருக்கு. இந்த எரிமலையோட வெடிப்பின் போது 10 கிலோமீட்டர் உயரத்திற்கு புகை ஏற்பட்டிருக்கு. இதோட தாக்கத்தின் காரணமா ஏர் டிராவல் எதுவுமே நடக்காம 10 மில்லியன் பேசஞ்சர்ஸ் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த எரிமலை ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வெடிக்குது. மவுண்ட் பேலி எரப்ஷன். இந்த எரிமலையின் வெடிப்பின் போது 12 கிலோமீட்டர் அளவிற்கு புகை ஏற்பட்டு காணப்பட்டிருக்கு. இந்த வெடிப்பினால 30,000 மக்கள் இறந்திருக்காங்க. 20ஆம் நூற்றாண்டிலேயே இது ஒரு மோசமான வெடிப்புன்னு சொல்றாங்க. மவுண்ட் வெசுவியஸ் எரப்ஷன். இதோட வெடிப்பின் தாக்கத்தினால 15 கிலோமீட்டர் அளவுக்கு உயரத்துல புகை ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா பாம்பே சிட்டி ஃபுல்லாமே புகை மூட்டமா காணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த எரப்ஷன் நடக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது ஹெலன்ஸ் எரப்ஷன். இதோட வெடிப்பின் தாக்கம் பாத்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் அளவுக்கு புகை ஏற்பட்டு காணப்பட்டிருக்கு. இதோட வெடிப்பின் காரணமா $200 கோடி மதிப்புள்ள பொருட்கள் டேமேஜ் ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. இதோட வெடிப்பின் காரணமா 18 கிலோமீட்டர் அளவுக்கு உயரத்துல புகை ஏற்பட்டிருக்கு. மவுண்ட் பைனாட்டுபோ எரப்ஷன். 1991 இது வெடிச்சப்போ 20 கிலோமீட்டர் உயரத்துல புகை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்தோட டெம்பரேச்சர் 0.5 டிகிரி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த எரிமலை ஒவ்வொரு 100 வருஷத்துக்கு ஒரு தடவை வெடிக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நோவாருப்டா எரப்ஷன். இதோட வெடிப்பின் தாக்கத்தினால ஏற்பட்ட புகையின் உயரம் 22 கிலோமீட்டர் அளவிற்கு பரவி இருந்திருக்கு. 20ஆம் நூற்றாண்டுல இது ஒரு மிகப்பெரிய வல்கனோ எரப்ஷன் சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கிரகட்டோவா எரப்ஷன். இதோட வெடிப்பின் போது ஏற்பட்ட புகை 25 கிலோமீட்டர் அளவிற்கு உயரமா பரவி இருந்திருக்கு. இந்த வல்கனோ வெடிப்பு 200 மெகாடன் TNT அளவிற்கு சக்தி வாய்ந்த வெடிப்பா இருந்திருக்கு. இதோட வெடிப்பின் தாக்கத்தினால 40 மீட்டர் அளவிற்கு உயரத்துல சுனாமி அலைகள் வந்திருக்கு. உலகத்தோட டெம்பரேச்சரை 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைச்சிருக்கு. இந்த கிரகட்டோவா வெடிப்பின் சத்தம் பாத்தீங்கன்னா 310 dB அளவிற்கு கேட்டிருக்கு. இதுவரை உலகத்திலேயே இவ்வளவு அதிகமான சத்தம் ரெக்கார்ட் ஆனதில்லைன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது டிஎன்டி எரப்ஷன். இதோட வெடிப்பின் தாக்கத்தினால 36 கிலோமீட்டர் உயரத்திற்கு புகை ஏற்பட்டிருக்கு. ஜப்பானோட கடல் பகுதியில 1/3 பங்கு அளவிற்கு புகை ஏற்பட்டு மறைச்சிருச்சு. இதோட வெடிப்பு பாத்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்து டாம்போரா எரப்ஷன். இது ஒரு மோசமான வெடிப்புன்னு சொல்றாங்க. இந்த வெடிப்பின் போது 80,000 மக்கள் இறந்திருக்காங்க. இந்த வெடிப்பு 1815ஆம் வருஷம் நடந்திருக்கு. இதோட தாக்கத்தின் காரணமா 1816 அந்த நாடு முழுவதும் புகை சூழ்ந்து அந்த நாட்டோட சம்மர் நடக்கலன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மவுண்ட் ரெஜ்னி எரப்ஷன். இதோட வெடிப்பின் தாக்கம் 45 கிலோமீட்டர் உயரத்திற்கு புகை சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த 2000 வருஷத்துல இதுதான் மிகப்பெரிய வல்கனோ எரப்ஷன் சொல்றாங்க. இதனால ஏற்பட்ட புகையின் காரணமா உலகத்தோட டெம்பரேச்சர் 3 டிகிரி செல்சியஸ் அளவு குறைஞ்சு மிதமான குளிர்காலமா காணப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது டவுபோ சூப்பர் எரப்ஷன். இதோட வெடிப்பின் போது ஏற்பட்ட புகை 70 கிலோமீட்டர் உயரத்திற்கு பரவி காணப்பட்டிருக்கு. ரீசெண்டா வெடிச்சதிலேயே இது ஒரு சூப்பர் வல்கனோ எரப்ஷன் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதோட ஃப்ரீக்வன்சி பாத்தீங்கன்னா 1,00,000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த வெடிப்பு ஏற்படுது. தி Yellowstone சூப்பர் வல்கனோ எரப்ஷன். இந்த எரிமலையோட வெடிப்பின் உயரம் 100 கிலோமீட்டர் அளவிற்கு உயர்ந்து காணப்பட்டிருக்கு. உலகத்திலேயே இவ்வளவு பவர்ஃபுல்லான எரப்ஷன் இதுவரை ரெக்கார்ட் ஆனதில்லைன்னு சொல்றாங்க. இந்த எரிமலையோட வெடிப்பின் தாக்கம் நம்ம பிரபஞ்சத்திலிருந்து பார்த்தாலும் தெரியும்னு சொல்றாங்க. இந்த Yellowstone volcano eruption 20 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போறது டோபா சூப்பர் எரப்ஷன். இந்த எரிமலையோட வெடிப்பினால 120 கிலோமீட்டர் உயரத்திற்கு புகை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்தோட டெம்பரேச்சர் 5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைஞ்சிருக்கு. உலகத்தோட காலநிலை குளிர்ந்து 10 வருஷத்துக்கு குளிர்காலமாவே இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது லா கெரைட்டா சூப்பர் வல்கனோ எரப்ஷன். இந்த வல்கனோ வெடிச்சதுனால 150 கிலோமீட்டர் உயரத்திற்கு புகை சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. 28 மில்லியன் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த வெடிப்பு நடக்குதுன்னு சொல்றாங்க. இந்த எரிமலையோட வெடிப்பின் ஆற்றல் உலகத்திலேயே மிகப்பெரிய அணு ஆயுதமான ஜார்பாபாவின் ஆற்றலை விட 5000 மடங்கு அதிகமா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய எரிமலை எங்க இருக்குன்னு கேட்டா இந்த எரிமலை தான். இதோட பேரு ஒலிம்பஸ் மான்ஸ். இது நம்ம செவ்வாய் கிரகத்துல இருக்கு. இதோட அளவு எவ்வளவு பெருசுனா நம்ம பூமியில இருக்க எவரெஸ்ட் மலையை விட 2.5 மடங்கு அதிகமான உயரம் கொண்டதா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இது வெடிச்சா இதோட ஆற்றல் எவ்வளவு அதிகமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது மாதிரியான எரிமலை சீற்றங்கள்லாம் ஏன் நடக்குதுன்னா பூமிக்கு அடியில் உள்ள டெக்டானிக் பிளேட்ஸ்ல ஏற்படும் அசைவுகளின் காரணமாகவும் அழுத்தத்தின் காரணமாகவும் தான் இந்த மாதிரியான எரிமலை சீற்றங்கள் ஏற்படுது. முக்கியமா நிலநடுக்கங்களும் சுனாமி அலைகளுமே இந்த மாதிரியான டெக்டானிக் பிளேட்ஸ்ல ஏற்படும் அசைவினால தான் உருவாகுது. இந்த மாதிரியான எரிமலைகள் வெடிக்கும் போது பொதுவா அதுல என்னென்ன வாயுக்கள் இருக்குன்னா நீராவி, கார்பன் டை ஆக்சைடு, சல்பர் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன் குளோரைடு, ஹைட்ரஜன் புளோரைடு, ஹைட்ரஜன் சல்ஃபைடு, இப்படி எல்லாமே நிறைஞ்சுதான் இருக்கும். இந்த எரிமலை குழம்புகள் எல்லாமே பூமிக்கு அடியில் இருக்கப்போ அதை மேக்மான்னு சொல்றாங்க. அதுவே பூமிக்கு மேற்பரப்புல இருக்கப்போ லாவான்னு சொல்றாங்க. இதே மாதிரியான எரிமலைகள் நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆனா எல்லாத்திலையுமே லாவாவை கக்கும் எரிமலைகள் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த கிரகங்களோட காலநிலைக்கு ஏற்ப அதோட எரிமலை தன்மையும் மாறும். எடுத்துக்காட்டா நம்ம புளூட்டோ கிரகத்துல எரிமலை வெடிக்கிறப்போ நெருப்புக்கு பதிலா ஐஸ் கட்டிகள் தான் வெளியே வரும்னு சொல்றாங்க. இது நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் சூரியன்ல இருந்து புளூட்டோ அதிகமான தொலைவுல இருக்கனால சூரிய வெப்பத்தின் தாக்கம் இல்லாம இப்படி நடக்கவும் அதிகமாவே வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான கம்பேரிஷன் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல அப்டேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களை தேடி வரும். நன்றி.